මාස්ටර් මේ මෙතෙන්ට ආපු අනිත් හාල් පාරුව වගේ නෙවෙයි. ලිංගේසා කියන වචනේ පරිසමාප්තාර්ථයෙන්ම වැඩි. මුට කියන්නේ ඇතාවට නෙවෙයි කබාලි කියලා. මු තනිකර කොලි උඩින්න ඕනේ කොල්ලි. ලිංගේසා වෙන්න පහයි. වෙන්න. சரி சரி அண்ணா சரி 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 கட்டு மரத்துக்கு போல கிட்டு ஆகிறா இவ கண்டு பண வடத்தை காட்டி கடுத்து ஏத்துறா கண்ணிக்கு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மரத்துக்கு போல கிட்டு ஆகிறா இவ கண்டு பண வடத்தை காட்டி கடுத்து ஏத்துறா மட்டாப்பு போல சிரிச்சுட்டு போனா தாப்பு எல்லாம் மிதிச்சுட்டு போனா இங்க பாட்டிய பார்த்து கொண்டாட்டிய மரங்க முந்தானைய மோது நாம போம் குடிச்சு நடந்த கண்ணிக்கு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா உன்னோட கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. உனக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிடு. உனக்கு எனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு. இந்த யுத்தத்துல உன்னை விட பணம், பேரு, புகழ், அந்தஸ்து எல்லாம் பதிச்சு பல அடுக்குமாடி கோட்டையில கட்டி உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி உன் பணவரைய ஒழிச்சு கட்டி நீ அப்படியே வீட்டை இடிச்சு ஆடே சூப்பர்டா. என் குடும்பத்தை நடுத்தருக்கு கொண்டு வந்தியோ அதே மாதிரி நான் உன் வீட்டை இடிச்சு உன் குடும்பத்தை நடுத்தருக்கு கொண்டு வரல. என் பேரு